ஹே கைஸ், வெல்கம் பேக் டு யுவர்ஸ் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்மளோட சேனலில் முக்கடுகு சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கு மிளகு திப்பிலி வச்சு எப்படி கஷாயம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. துளசியும் ஓமவல்லியும் பார்த்தீங்க அப்படின்னா என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கார்டனில் போயிட்டு நான் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ வெளியிலேருந்து பறிச்சிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்காக அதை நல்லா க்ளீன் பண்ணணும். நான் மஞ்சள் போட்டு 3 or 4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் உள்ள பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ இன்டைஜஷன் சரியாயிடுது, அப்புறம் பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி அதிகமாகுது, டயர்ட்னஸ் போயிட்டு நல்லா பிரிஸ்காக இருக்க வைக்குது, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கோல்டுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மொத்தத்தில் இது ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான ஒரு வைத்தியம், நாட்டு வைத்தியம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு சிட்டிகை டெய்லி சாப்பிட்டுறது ரொம்ப நல்லது. டிசீஸ் இருக்கவங்க மட்டும்தான் இதை சாப்பிடணும் அப்படின்லாம் கிடையாது. அடல்ட்ஸ் சாப்பிட்லாம், கிட்ஸ் சாப்பிட்லாம், வயதானவங்க சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். பட் லிமிட்டடாக சாப்பிடணும், ஒரு சிட்டிகை மட்டும்தான் சாப்பிடணும். இப்போது கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எடுத்து வச்சுருக்க சுக்கு மிளகு திப்பிலி 3ஐயும் இடித்து வச்சுட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். இடித்து எடுத்து வச்சுருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு துளசி ஓமவல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு வேணும் அப்படின்னா பனங்கற்கண்டும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஒரு 10 minutes நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி நம்ம ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கலாம். வீட்டில் பெரியவங்க அடல்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம காஃபி டீ குடிக்கிற அளவு சூட்டோடு நம்ம குடிச்சிக்கலாம். கிட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ நல்லா ஆற வச்சுட்டு அந்த சங்கில் 2 சங்கு ஊற்றி விடுங்க. இது கொரோனாக்காக வீக்லி 2 ட்ரை பண்ணுங்கன்னு சொன்ன கஷாயம். ஆல்ரெடி நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிட்டிகை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க, டெய்லியும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். நீங்களும் என்னோடய சேனல் பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.